இது 17ல வாங்கினது மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸ்க்ரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுது மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன் 47வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். ஸோ வார்ம் வெல்கம் ஃபார் பக்தி ரசாமிருதா சிந்து செஷன். ஸோ இந்த அத்தியாயத்தை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி குரு கிட்டையும் நம்மளுடைய பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்திஷ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशातेशतारिणि। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। மாதாஜி சாப்டர் தெரியுதுங்களா மாதாஜி? சாப்டர் தானே இப்ப வருது மாதாஜி. சரி, இப்ப வருது. ஸோ 47வது அத்தியாயம் தலைப்பு பார்த்தீங்கன்னா கம்பேஷன் அண்ட் ஆங்கர், அதாவது கருணை அண்ட் கோவம், கருணை மற்றும் கோவம். இப்போ இந்த ரூபகோசாமி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பல தரப்பட்டமான உணர்வுகளை வந்து சொன்னார் இல்லைங்களா? ஸோ பிரைமரி முதன்மையான ரசங்கள், பிரைமரி ரசா, செகண்டரி ரசா, அப்புறம் போன வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லாஃப்டர் பற்றி, சிரிப்பை பற்றி பார்த்தோம், அதில் பிரிவுகள் பார்த்தோம். ஸோ இது மாதிரி பார்த்துட்டு வந்தோம். போன வாரத்தில் வந்து திகைப்பு இல்லையா, திகைப்பு அண்ட் வீரமும் பற்றி பார்த்தோம், ஆச்சரியமும் அண்ட் வீரமும். இந்த முறை இன்னைக்கு இந்த வாரத்தில் வந்து கருணை மற்றும் கோபம். ஸோ இந்த உணர்வுகள்லாம் வந்து ஆன்மீக லோகத்துல இருக்கான்னா இருக்கு, அதனால தான் இங்கேயும் இருக்கு. ஸோ நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த பூலோகம் வந்து ஆன்மீக லோகத்தினுடைய ஷேடோ ரிஃப்ளெக்ஷன் இல்லையா, ஷேடோல நம்ம இருக்கோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ரூபகோசாமி வந்து இதை வந்து டெஃபினிஷன் கொடுத்துட்டு இதுக்கு வந்து உதாரணங்கள் வந்து சிலதை கொடுக்குறாரு இந்த அத்தியாயத்துல. ஸோ இந்த அத்தியாயத்துக்குள்ள நம்ம போகலாம்.
ஹரே கிருஷ்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த கம்பேஷன், கருணையை பத்தி சொல்றார், இரக்கம். ஒருத்தவங்க வந்து பக்தி வந்து பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வந்து இயற்கையாவே என்ன அடைவாங்க, பரவசம் அடைவாங்க. ஓகேங்களா? அது பரவசமான பக்தின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த பரவசமான பக்தி பண்ணிட்டு இருக்கும்போது அதுல வந்து ஒரு உணர்வு, அதாவது புலம்புதல் என்ற உணர்வு இருந்துச்சுன்னா, கிருஷ்ணருக்கு சம்பந்தப்பட்டமா ஒரு உணர்வு, அதாவது அதுல வந்து புலம்புதல் இருந்துச்சுன்னா அந்த வகையான பக்தியை வந்து டிவோஷனல் சர்வீஸ் இன் கம்பேஷன் சொல்லிட்டு டெஃபினிஷன் கொடுக்குறார். ஓகேங்களா? டிவோஷனல் இரக்கத்தில் பக்தி தொண்டுன்னு சொல்லிட்டு டிஃபைன் பண்றார். அப்படின்னா என்ன? சாதாரணமா ஒருத்தவங்க பக்தி பண்ணிட்டு இருக்காங்க, பரவச நிலையில இருக்கிறாங்க, அந்த பக்தியில வந்து ஒரு சிம்டம், அறிகுறி தெரியுது. அது என்ன? புலம்புதல். யாருக்கு சம்பந்தமா புலம்புதல்னா கிருஷ்ணருக்கு ரிலேட்டடா இருக்கிறது, பௌதிக விஷயத்துக்கு அல்ல, மனிதருக்கு உட்பட்டது அல்ல. அப்படி இருந்தா அது வந்து இரக்கத்தின் பக்தி தொண்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? அதே மாதிரி இதுக்கு வந்து ஏன் இந்த ஒருத்தனுக்கு வந்து இது மாதிரி எல்லாம் வருது, அதுக்கு என்னெல்லாம் உந்துதல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் இந்த உந்துதல், இந்த மாதிரி பக்திக்கு எதெல்லாம் உந்துதல்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய குவாலிட்டி, டிரான்சடென்டல் குவாலிட்டி, திவ்யமான தன்மை, அப்புறம் அவருடைய ரூபம், அவருடைய செயல்கள் தான் வந்து இது ஒரு நிலைக்கு எடுத்துட்டு போய் ஒருத்தர் தள்ளுது. அதே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சிம்டம்ஸ், இது தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன் மாதாஜி, ஸோ எல்லாருக்கும் ஈஸியா இருக்கும். ஸோ இரக்கத்தில் பக்தி தொண்டுன்னு பார்த்தோம். இன்னொன்று அதுக்கு வந்து காரணம் உன்னதமான குணம், வடிவம் மற்றும் செயல்பாடுகள் இல்லையா? இதே சில சமயத்துல இந்த பக்தி தொண்டுல வந்து சில வேற விதமான அறிகுறிகள் இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வருத்தம், பெரு மூச்சு விடுறது, கனமான மூச்சு, அழுகை, தரையில் விழுந்து மார்பில் அடித்து கொள்ளுது, இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் சில நேரத்துல இருக்கும். இன்னும் சில சமயத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்தர்கள் கிட்ட வந்து சோம்பல், ஓகே, விரக்தி, அவதூறு, பணிவு, பதட்டம், மனச்சோர்வு, ஆர்வம், அமைதியின்மை, பைத்தியம், மரணம், மறதி, நோய் மற்றும் மாயை போன்ற அறிகுறிகளும் தெரியும். இதெல்லாம் யார்கிட்ட? பக்தர்கள்கிட்டயே இருக்கும். ஓகேங்களா? சோ சில பேருக்கு எல்லாம் வந்து ஒரு விஷயம் மனசுல பதியும், அதாவது அச்சச்சோ, கிருஷ்ணருக்கு ஏதோ நடக்க போகுது போல அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிக்கிறீங்களா மாதாஜி? யாரதோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் கேக்குது. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது மாதிரி கிருஷ்ணருக்கு ஏதோ ஒரு தொந்தரவு ஆக போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மனசுல வந்து ஒரு, நமக்கெல்லாம் வந்து சில இதெல்லாம் தெரியும் இல்ல மாதாஜி, இது இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப நம்ம வீட்டுல உட்காந்துட்டு புலம்புவோம் இல்லைங்களா? இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, பக்தர்களுக்கு வந்து ஏதோ கிருஷ்ணருக்கு ஆபத்து ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எதிர்மறையான எண்ணம் வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு இரங்கல் வரும். இரங்கல், ஓகே, இந்த விபத்து ஏற்பட போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு கவலை இருக்கும். அந்த பக்தியை வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, துக்கத்தில் பக்தி தொண்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன படிச்சோம்? இரக்கத்தில் பக்தி தொண்டுன்றத பார்த்தோம் இல்லைங்களா? இரக்கத்தில் பக்தி தொண்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா துக்கத்தில் பக்தி தொண்டு, அதாவது கிருஷ்ணருக்கு ஏதோ ஒரு ஆபத்து வந்துட போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பயம் இருந்து பக்தி பண்றாங்க பாருங்க, பக்தர்களுடைய மனசுல அறிகுறி வரும் இல்லைங்களா? அதுதான் வந்து துக்கத்தில் பக்தி தொண்டு. இந்த 2 வார்த்தைகள் ஞாபகம் வச்சுக்கணும் மாதாஜி. சோ இங்க வந்து ரூப கோஸ்வாமி பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். இந்த யூஸ்வலா இந்த பக்தர்கள் தன்னுடைய இருதயத்துல எப்பவுமே கிருஷ்ணரை தான் சுமந்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த முன்னறிவிப்பு மாதிரி இந்த விஷயங்கள் வந்து தெரியும், அதனால அவங்க வந்து பெரும் துயரத்துல இருப்பாங்க. அதாவது கிருஷ்ணருக்கு ஏதோ மரணம் வரும்போது போல அப்போ வந்து பக்தர்கள் உணர்றாங்க. இது வந்து கோபர்கள், யசோதா, பலராமர்கள்லாம் உணர்ந்திருக்காங்க. அதுக்கு வந்து பின்னாடி வந்து எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க, அதை பார்க்கலாம். ஸோ இங்க வந்து ஸ்ரீமத் பாகவதம் 10வது கேண்டோ 16வது அத்தியாயத்துல 10வது ஸ்லோகத்துல ஒரு வசனத்தை எடுத்து இங்க விலாவரி பண்றாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கெல்லாம் தெரிஞ்ச காளிங்க மர்தனம். இங்க வந்து கிருஷ்ணர் வந்து யமுனை நதிக்கு போயிட்டு அந்த காளிங்கனால எல்லா ஜீவராசிகளுக்கு வந்து தொந்தரவு ஆகுதுன்னு சொல்லிட்டு அதை தண்டிக்கிறதுக்கோசம் அங்க போறார் இல்லையா? சோ அது போகும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணரையே வந்து என்ன பண்ணுது, இந்த காளிங்கர் வந்து சுத்திக்கிறார் இல்லையா?
ஃபுல்லா சுத்திக்கிறாரு, உடம்பு ஃபுல்லா வந்து சுத்திக்கிறாரு. இத பார்த்த அந்த கோபர்களுக்கெல்லாம் வந்து பயம் ஆயிடுச்சு. அச்சச்சோ! அனைவரும் மிகவும் கலக்கம் அடைந்தனர். ரொம்ப பயமாயிடுச்சு. ஸோ அவங்களால என்னாச்சு? துக்கம் வந்துடுச்சு அவங்களுக்கு. துயரம், பயம் எல்லாம் வந்து குழப்பம் அடைஞ்சு ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆறாங்க, என்ன நடக்குமோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்களே மயங்கி கீழ விழுந்துறாங்க. கோப்பர்கள் எல்லாருமே இல்லையா? கோபால்லாம் பார்த்தோனே, ஐயோ! நம்ம ஃப்ரெண்டுக்கு இது மாரி ஆயிடுச்சே! நம்மளால ஒண்ணும் பண்ண முடியலையேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இது மாரி விழுறாங்க. ಆ ತರ அப்போ மயங்க கீழே விழுந்துடுறாங்க. ஸோ அவங்களுக்கு பயம். எனக்கு பிரியமான நண்பனான கிருஷ்ணருக்கு வந்து இப்படி ஆயிடுச்சே, என்ன பண்றதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பாத்தீங்கன்னா, அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவர்களின் அறிகுறிகள் ஆச்சரியப்படத்தக்கவை அல்ல. ஏன்னா, இதுல வந்து ஆச்சரியம் இல்ல. அப்படி மயக்கம் யார் மேலயாவது நம்ம ரொம்ப பாசமா வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஆச்சுன்னா நம்ம திடுதிப்புன்னு கலங்கிடுவோம் இல்லைங்களா? ஸோ அது மாரி தான் இந்த கோப்பர்களும் ஆனாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா, எப்படியாப்பட்ட நட்ப வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, தங்களுடைய உடைமைகள், ஆசைகள், சுயத்தை எல்லாத்தையுமே வந்து கிருஷ்ணருக்கோசம் அர்ப்பணிக்கிறவங்க. ஸோ அப்படி அர்ப்பணிக்கிறவங்க வந்து இப்போ மயங்கி விழுறதுனால எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, யசோதா மாதாக்கு கேட்ட உடனே அவங்க என்ன பண்றாங்க, அவங்க கண்ணுக்குள்ள வந்து தார தாரையா கண்ணீர் வருது. அட பாவமே! அப்படின்னு சொல்லிட்டு கண்ல தார தாரையா தண்ணி வருது. அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, குளமா ஆகுது. தன்னுடைய ஆடைகள்லாம் வந்து நனைஞ்சிருது. கிட்டத்தட்ட ஒரு இடி வந்து விழுந்தா எப்படி நிலை குலைந்து இருப்பாங்களோ, அந்த நிலைமையில யசோதா மாதா இருக்காங்க. சின்ன பையன் என் குழந்தை. அந்த காளிங்கன் பார்த்தீங்கன்னா, எத்தனையோ தலைகள் கொண்டு ஆம் விஷத்த கக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு என் பையன் போயிருக்கானேன்னு சொல்லிட்டு அவங்க கவலைப்படுறாங்க. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஒரு இன்சிடென்ட்ஸு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, சங்கசூரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுரன் இருக்கான். அவன் வந்து என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய ராணிகள் அவங்கள ஒருத்தரையா கடத்திட்டு போயிட்டே இருக்கான். இத பார்த்த பலதேவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தேகம் நிறம் வந்து மாறுது. அதாவது பலதேவர் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். வெள்ள கலர்ல தான் இருப்பார். வெண்மையா இருப்பார். பட் இந்த நிகழ்ச்சிய பார்த்தோனே, அதனால வந்து அவருக்கு கோவம் தாங்க முடியல. அதனால அவருடைய உடம்பு வந்து நீல நிறமா மாறிடுச்சு. அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரூப கோஸ்வாமி ஒரு உதாரணத்த சொல்றாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு விஷயத்த எடுத்துக்காட்டா சொல்றாரு. அதாவது அம்சதூதத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் வந்து தெரியும். கோபி கீதம் படிக்கும்போது, இந்த கோபி ஸ்திரீகள்லாம் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் கர்வம் அடைஞ்சாங்க. அதனால என்ன ஆனாரு, கர்வம் இருந்தாவே கிருஷ்ணருக்கு பிடிக்காது இல்லையா? அந்த இடத்துல இருந்து என்ன ஆயிட்டாரு, மாயமாயிட்டாரு. இல்லையா? ஸோ இவங்கலாம் நெனச்சுட்டாங்க, நம்மளெல்லாம் விட்டு ராதாராணி கூட தான் இருக்காங்க போலன்னு அப்படின்னு சொல்லிட்டு. பட் ராதாராணி கூட பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் வந்து கர்வம் ஆறாங்க. ஓகே, எல்லாரையும் விட்டுட்டு என் கூட இருக்கிறாரு கிருஷ்ணருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கர்வத்த இது பண்றதுக்கோசம் அவர் என்ன பண்றாரு, அந்த அம்மாவ விட்டு போயிடுறாரு இல்லையா? ஸோ அப்ப எல்லாரும் கூடி சே தேடிட்டு போறாங்க. ஒரு சமயத்துல பார்த்தீங்கன்னா, ராதாராணியும் தனியா இருக்கிறத பார்க்குறாங்க. "என்னம்மான்னு?" அப்படின்னு கேட்குறாங்க. நடந்தது எல்லாம் சொல்றாங்க. எல்லாரும் ஒட்டுக்க தேடிட்டு போறாங்க. இல்லையா? ஸோ தேடிட்டு போம்போது, அவங்களுடைய பாத சுவற்று இருக்கு இல்லையா? கிருஷ்ணருடைய பாத சுவட்டுல வந்து பார்த்தீங்கன்னா, சின்னங்கள் இருக்கும். இல்லையா? தாமரை, கலசம், ஆக்டகன், ஆ கம் யானையுடைய அங்கூசம், குடை ஆ அப்படின்னு சொல்லிட்டு நெறைய சின்னங்கள் இருக்கும். இல்லைங்களா? அந்த சின்னங்கள் வந்து எங்கேயாவது தெரியுதான்னு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ வந்து இந்த இடத்துல ஒரு உதாரணத்த குடுக்குறாங்க. பிரம்மா வந்து ஒரு முறை தலைகணமா வந்து ஆ பண்ணாரு. இல்லையா? அதாவது மாடு மேய்க்கும் சிறுவர்களையும் சரி, ஆ பசுக்களையும், கன்றுக்குட்டிகளையும் கடத்திட்டு போயிட்டாரு. தான் பண்ணது தப்புன்றது தெரிஞ்சு, கிருஷ்ணர் முன்னாடி வந்து வணங்குனார். அப்ப என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தலைக்கவசத்தையும் கிருஷ்ணர் கிட்ட பாதத்துக்கிட்ட வைக்கிறாரு. அந்த அவருடைய கிரீடத்துல வந்து கிருஷ்ணருடைய பாதங்கள் பதிந்தன. ஓகே. கிருஷ்ணங்கள் பாதங்கள் பதிந்தன. ஓகேங்களா? ஸோ இந்த பாதத்த பார்க்கறதுக்கு வந்து யாரெல்லாம் ஏங்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மகாமுனியான நாரத முனிவரும், அப்புறம் முக்தி அடைந்த ஜீவாத்மாக்கள் முனிவர்களும் வந்து அத காண விரும்புகிறார்கள் என்பதை கோபியர்கள் அம்சதூதருக்கு நினைவூட்டினார்.
ஓகேவே. ஸோ நீங்க எங்கேயாவது கண்டுபிடிச்சீங்கன்னா கொஞ்சம் தயவு செய்து ஆர்வத்துடன் தேடுங்களேன், எங்கேயாவது இருக்கான்னு சொல்லிட்டு வலியுறுத்துறாங்க. அப்பன்னு கிருஷ்ணருடைய தாமரை திருவடியுடைய மகிமையும் இங்க சொல்றாங்க. அதாவது நாரதர் முனியும் பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அதை பார்த்து அவருக்கு வந்து ஒரு பரவச நிலை வருது, மிகவும் பரவசம் அடைகிறார்னு இருக்காங்க பாருங்க. பரவச நிலை வருது, முக்தி அடைந்த முனிவர்களும் யோகிகளும் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியேப்பட்ட பாதத்தை வந்து நீங்க எங்கேயாவது பாருங்க, தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? சோ இது என்னத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு பாத்தீங்கன்னா, கருணையுடன் கூடிய, அதாவது இரக்கத்தில் பக்தி தொண்டுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, எக்ஸாம்பிள். சரிங்களா? சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணருடைய பாதத்துல இருந்து ஒரு ஒளி வரும். அதாவது எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய நகம் இருக்கு இல்லையா, அந்த நகத்துல இருந்து ஒளி வரும். ஓகே. கால் ம், ம். ஓகே. பிரகாசம் வந்து பிரகாசம் வருது. இது வந்து பாத்தீங்கன்னா, நகுலன் தம்பியான சகோதரன் வந்து இதை பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். ஓகே. ம் ம். மகிழ்ச்சி அடைறாரு. இத பார்த்து சந்தோஷப்படுறாரு. பட் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அச்சச்சோ! அம்மா மாதிரி அ நீங்க இப்ப இல்லாம போயிட்டீங்களே! கிருஷ்ணருடைய பாத சுவற்ற பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குறாரு. எப்பவுமே நமக்கு வந்து பிடிச்ச விஷயத்தையும் சரி, பிடிச்ச சாப்பாடையும் சரி, நமக்கு பிடிச்சவங்களுக்கு குடுப்போம் இல்லைங்களா? அ அப்பா, அம்மா நீ இப்ப இல்லாம போயிட்டியே! அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோட ஏங்குறாரு அவரு. என்ன நான் அனுபவிச்சத வந்து எங்க அம்மானால பார்க்க முடியலையே! அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. இது வந்து மற்றொரு எடுத்துக்காட்டு. இரக்கத்துடன் கூடிய பக்தி தொண்டுக்கு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? ஸோ, ஆ சில சமயத்துல பார்த்தீங்கன்னா, பக்தர்கள் வந்து பல வகைப்படுறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு பக்தி இருக்காது. கடவுள் மேல நெறைய அட்ராக்ஷன் இருக்காது. பட் வந்து கொஞ்சம் பேருக்கு வந்து புன்னகை மற்றும் சில வேற விதமான அறிகுறிகள்லாம் இருக்கும். ஓகேங்களா? கடவுள்னு எடுத்துட்டா, பட் அந்த இடத்துல அவங்களுக்கு சிரிப்பு இருக்கும். பட் எப்பவுமே வந்து புலம்ப தள்ள மாட்டாங்க. மன அழுத்தமோ, புலம்பலும் ஒருபோதும் அவங்க கிட்ட இருக்காது. ஓகேங்களா? ஸோ இத வந்து இரக்கத்தின் அடிப்படை கொள்கை பேசிஸ்ல வந்து வரக்கூடிய அன்பு பரவச நிலைன்னு சொல்லிட்டு ரூப கோசாமி சொல்றார். இதுக்கு உதாரணம் சொல்றாரு பாருங்க. ஒரு முறை வந்து பலதேவரும் ஆ யுதிஷ்டர் வந்து இத வந்து எடுத்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு முறை பதட்டம் வருது. அவங்க எதனால பதட்டம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பயத்தால வரல. ஆம் அறியாமைனால வரல. ஓகே. அவருக்கு வந்து எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் மேல இருக்கக்கூடிய தீவிர அன்பினால் மேல இந்த உணர்வுகள் வருது. அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது கிருஷ்ணருக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையா? நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? பலதேவர் வந்து எல்லா விதமான ரசங்களை கொண்டு அவருக்கு மேல வந்து அன்பு செலுத்துறார். இல்லையா? ஸோ அன்பு செலுத்தும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஆ கவலை கேர் பண்ணிட்டே இருப்பாரு. நான் அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, மண்ண சாப்பிடாதன்னு போயிட்டு அம்மாக்கள சொல்வாரு. அப்புறம் இன்னைக்கு உனக்கு வந்து பிறந்த நாளு, நீ யமுனையில போய் குளிக்காத. நம்பள வீட்லயே நம்ப எல்லாரும் உனக்கு குளிப்பாட்டுறதுக்கு ஏற்படுத்தி வைக்கிறோம் அப்படிலாம். ரொம்ப பெரியவனா இருந்து எல்லா கேர் பண்ணிப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாரி இருக்கும்னால, அவர் மேல ரொம்ப இன்டர்ன்ஸ் லவ் இருக்கும். அவ்ளோ அளவுக்கு லவ் வச்சிருப்பாங்க கிருஷ்ணர் மேல. ஸோ இங்க வந்து அவருடைய அறியாமைனால இல்லன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்ப வந்து 2வது பாட்டம். இந்த அத்தியாயத்துல 2வது என்னன்னா கோபம். இல்லைங்களா? இதுவரையும் பார்த்தது வந்து கருணை, இரக்கத்தின் பக்தி தொண்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா கோபம். கோபத்துல வந்து கிருஷ்ணருக்கு வந்து செய்யும் பரவசமான அன்பான சேவையில் கிருஷ்ணர் எப்போதும் முக்கிய பொருளாக இருக்கிறார். பக்தினாவே யாரு மெயினா இருக்கிறது? ஒண்ணு கிருஷ்ணரு, பக்தர், பாகவதம். இல்லையா? இங்க வந்து கிருஷ்ணரை முக்கியமா வச்சிருக்காங்க. இல்லையா? ஓகேவா? ஸோ விதக் விதக்த மாதவான்ற செகண்ட் ஆக்ட் வெர்ஸ் 37ல வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, லலிதா கோபி வந்து ராதாராணி கிட்ட வந்து இப்படி பேசுறாங்க. ஓகே. ஒரு கோபி லலிதா கோபி வந்து ஹரே கிருஷ்ணா. இங்க இருக்கு பாருங்க. லலிதா கோபி அவங்க வந்து ஆ ராதாராணி கிட்ட இப்படி வந்து பேசுறாங்க.
அதாவது என் அன்பான தன்னுடைய கோபத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க பேசி. என் அன்பான தோழியே, என்னுள்ள ஆசைகள் வந்து என்கிட்ட வந்து இருக்கக்கூடிய ஆசைகள்ல வந்து களங்கம் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து இங்க இருக்கிறதுக்கு லாய்க்கி இல்ல. யமராஜர் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து நான் செல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா, இத சொல்லிட்டு கிருஷ்ணர் உன்னை பார்த்து இன்னும் ஏமாத்திட்டு தான் இருக்கிறாரு. அவர் பாரு உன்னை பார்த்துட்டு ஒரு புன்னகை பூக்குறாருல்ல, அது இன்னும் வந்து விடவே இல்ல அவரு. ஏமாத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எனக்கு தெரியல. ஐ டோன்ட் நோ ஹவ் யூ குட் ரீப்ளேஸ் ஆல் யுவர் லவ்விங் ப்ராப்பன்சிட்டிஸ் அப்பான் திஸ் லஸ்டி யங் பாய் ஃப்ரம் த ஆஃப் த கவர்ட் பாய்ஸ்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகே. ஸோ நீ எப்படி வந்து உன்னுடைய அன்பு நீ வந்து தூய்மையான அன்பு வச்சிருக்க. ஸோ இந்த மாடு மேய்க்கும் சிறுவன் கிட்ட வந்து நீ எப்படி வந்து ஆஹ், உன்னுடைய அன்பை வெளிப்படுத்த போறன்றதை எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா. இது வந்து கோவத்தால வந்து லலிதா கோபி வந்து கிருஷ்ணர் மேல வந்து ராதாராணி கிட்ட சொல்லி கொடுக்குறாங்க. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜராதி, அதாவது இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜட்டிலா குட்டிலான்னு சொல்றேன் இல்லைங்களா. நீங்க வந்து ஜராத்தின் அப்படின்னு சொல்றாரு ரூப கோஸ்வாமி. இது வந்து ஜட்டிலாவை குறிக்குது, ராதாராணியோட மாமியார். ஓகேங்களா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பார்த்துட்டு இப்படி பேசுறாங்க. இளம் பெண்களை வந்து திருடியவரே, இளம் பெண்களை சொத்துக்களை எல்லாம் திருடின கிருஷ்ணரே, என்னுடைய மருமகளுடைய ராதாராணியுடைய மேலாடைய வந்து நீங்க எடுத்துட்டீங்க. அதை நான் தான் நானே பார்த்தேன். நான் தான் விட்னஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அப்புறமா பாத்தீங்கன்னா ஓன்னு அழுதா இல்லையா. சோ சத்தமா அழுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. உம் ஸோ அது மாத்திரம் இல்லாம அழுதா. அப்புறம் எங்க வீட்டுக்கு வந்து தீ வைக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நந்த மன்னரின் மகன் தனது மருமகளின் இல்லற வாழ்க்கையை தீயிட்டு கொளுத்துகிறான் என்று தெரிவித்தார். ஓகேங்களா. ஸோ இது வந்து ஜட்டிலா, அவங்க வந்து எப்பவுமே கிருஷ்ணரை பார்த்தாவே பிடிக்காது. அவங்க வந்து இந்த மாதிரி சொல்றாங்க. ஓகே. ஒரு முறை என்னோட மருமகளுடைய துணியை மேலாடைய எடுத்துட்டு, நீ எப்பவுமே திருட இல்லையா, யாராருக்கையாவது ஒருத்தர் கையில ஒன்னொன்னு திருடிட்டே இருப்ப, நானே இது விட்னஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு இன்சிடென்ட் சொல்றாங்க. அதாவது இங்க பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம். அதாவது ராதா யசோதா மாதா என்ன பண்றாங்க, கிருஷ்ணர் வந்து வெண்ணெய் திருடிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க மேல கோவமா இருந்துக்கிறாங்க. அப்ப அதனால என்ன பண்ணாங்க, உலக்கையில தன் பையனை வந்து கட்டி போட்டாங்க. இருடா உனக்கு ஒரு பாடம் புகட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரோஹிணி மாதா இருக்காங்க இல்லையா. ரோஹிணி மாதா வந்து சத்தத்தை கேட்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல 100 வருஷமா இருந்த அந்த அர்ஜுன மரம் வந்து டப்புன்னு கீழே விழுது. அப்போ வந்து அந்த கோவத்தால நீ என்ன பண்ணி வச்சிருக்க பாரு, அந்த பையனுக்கு எதுனா ஆபத்தா இருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும்னு சொல்லிட்டு கண்டிக்கிறாங்க. நீ ஏன் வந்து அவனை பெருசா பெருசா பண்றேன் நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய உரல்ல கட்டிட்ட, அங்க போய் பாரு விழுந்திருக்கு 2 மரசும், அந்த பையனுக்கு என்ன ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் மேல கிருஷ்ணர் மேல வச்சிருக்க அன்பால அவங்க வந்து யசோத மாதாவை திட்டுறாங்க. ஓகேங்களா. ஸோ இது எதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, கோபத்தால வரக்கூடிய பரவசமான அன்புக்கு ஒரு உதாரணம். ஓகேவா. ஸோ நீங்க பாட்டு காட்டிட்டு இங்க இருக்கீங்க, கூட கூட இல்ல, அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா, பட் அவங்களுக்கு தெரியல அவர் தான் வந்து முழு முதற் கடவுள்னு சொல்லிட்டு இல்லையா. ஸோ இன்னொரு ஒரு இன்சிடென்ட்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கோபகர்களோட விளையாடுறதுக்கு போறாரு. எப்பவுமே மேய்ச்சலுக்கோசரம் தன்னுடைய பசுக்களை வந்து அ காட்டுக்கு கூட்டிட்டு போவாரு இல்லையா? அங்க போனா ஒவ்வொரு நாளும் வந்து என்ன ஆகும், அந்த அசுரர்களை வந்து வதம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அசுரர்களை வந்து வதம் பண்றது வந்து சர்வசாதாரணமா ஆயிடுச்சு. இது எல்லாமே பார்த்துட்டு விட்னஸ் பண்ணிட்டு இருக்குது யாரு? இந்த கோப்பர்கள் இல்லையா? ஸோ ஒரு முறை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அங்க வந்து தாளவனான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. அந்த தாளவனத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல சுவைமிக்க பழங்கள் இருக்கு. ஸோ அத சாப்பிடணும்னு இந்த பசங்களுக்கெல்லாம் ஆசை. ஓகேவா? பட் அந்த தாளவனத்த வந்து யார் வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரக்கன் இருக்கான். அவன் பேர் பார்த்தீங்கன்னா, கர்தபாசூரா கர்தபாசூரா. அ அந்த அசுரன் வந்து அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து என்ன சொல்றாங்க, "நீ போயிட்டு அவன வதம் பண்ணிட்டு, அந்த பழம் எல்லாம் எடுத்துட்டு வா சாப்பிடலாம்" அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இவரு என்ன பண்றாங்க,
எப்பவுமே அவன் சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். அந்த அசுரனுக்கோசம் பயந்துட்டு அந்த இடத்துலயும் போவே மாட்டாங்க. ஸோ இங்க சொன்ன பிறகு கிருஷ்ணர் என்ன பண்றாரு, போறாரு. போறாரு. என்ன ஆகும், சத்தம் பழங்கள்லாம் பறிக்கும் போது சத்தம் கேட்கும் இல்லையா? அது வந்து அரசருக்காசும் அதை வந்து தனியா அந்த வண்ணத்தை வந்து மெயின்டைன் பண்றாங்க. இந்த சத்தத்தை கேட்ட உடனே அந்த அசுரன் ஓடி வர்றான். அவன் வந்து டாங்கி ஃபார்ம்ல இருக்கான், கழுதை உருவத்துல வராங்க, ஆஸ்ங்க. ஓகே, வரான். ஓகே, ஸோ அந்த சத்தத்தை கேட்டோன்னே அப்போ 2 பேருக்கும் சண்டை நடக்குது. ஓகே, கிருஷ்ணருக்கும் இந்த அசுரனுக்கும் நடக்குது. ஸோ வெற்றி எப்பவுமே வந்து நம்மளுடைய கிருஷ்ணருக்கு தான், இல்லைங்களா? ஸோ இதை வந்து அப்புறம் வந்து அவரை கொண்டுட்டு அங்க வேண்டிய பழங்கள்லாம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறாங்க, எல்லாரும் சாப்பிட்றாங்க. ஸோ இப்போ என்ன பண்றாங்க, மாடு மேய்ச்சிட்டாங்க, சாப்பிட்டுட்டாங்க, வீட்டுக்கு வரக்கூடிய டைம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்றாங்க, எப்பவுமே இப்ப எல்லாம் பசங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா அப்பா அம்மாக்கு எல்லாம் காலையில இருந்து என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பசங்க சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இந்த பசங்களும் வீட்டுல சொல்றாங்க. அப்ப இந்த யசோதா மாதாக்கு தெரியுது, அவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. அட பாவிங்களா, என் புள்ளைய வந்து அந்த காட்டுல வந்து தனியா அனுப்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வருது. என் பையன் சின்னவன், அவனை போய் தனியா அமுச்சு விடுறீங்களான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவ்வளவு அளவுக்கு கோவம் வருது. ஓகே, அந்த பையங்களை பார்த்துட்டு ஒரு முறைக்கிறாங்க, நீங்க சாப்பிட்றதுக்கு என் பிள்ளைதான்டா நான் கிடைச்சிச்சின்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இதெல்லாம் ஒரு ப- உணர்வு பரிமாற்றங்கள், உணர்வு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்கு அடுத்தது ம், இதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட்ஸ். இந்த இன்சிடென்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ராதா ராணிக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க கிட்ட கிருஷ்ணர் கிட்ட ரொம்ப அதிருப்தியா இருப்பாங்க. திருப்தியே இல்லாம, சந்தோஷமே இல்லாம, கோவமா இருப்பாங்க. நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், கோவத்தை யார் மேல காமிக்கணும்னா என்னென்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் பேசுறதை நிறுத்திடும் இல்லையா? அதே மாதிரிதான் அந்த அம்மாவும் பேசுறதை நிறுத்திட்டாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப வந்து மனசு வருத்தமா இருந்துச்சு. நமக்கு இஷ்டமானவங்க பேசாம இருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், போய் சாரி கேட்போம் இல்லையா? அதே மாதிரி கிருஷ்ணரும் வந்து மன்னிப்பு கேட்கிறார், அம்மா ராதாராணி மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு. அந்த அம்மா அப்பயும் மன்னிக்கிற மாதிரி இல்ல. டப்புன்னு என்ன பண்ணாரு கிருஷ்ணரு, அந்த அம்மா காலில் விழுந்துட்டாரு. அதுக்கு பிறகும் ராதாராணி கோவம் குறையவே இல்லை, அவங்க கிட்ட பேசவே இல்லை. ஓகே, ஸோ ஓகே, ஸோ அப்போ வந்து ஒரு ஃப்ரெண்டு, ராதாராணிய ஃப்ரெண்டு வந்து இப்படி பேச ஆரம்பிக்கிறாங்க. என் அன்பான தோழி, நீ அதிருப்தியின் தடியால் உன்னை கடிக்க அனுமதிக்காதே. அதனால் நான் உனக்கு என்ன சொல்ல வேண்டும்? நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒரே அறிவுரை என்னவென்றால், நீ உடனடியாக இந்த இடத்தை விட்டு வெளியேறுவது நல்லது. ஏனென்றால் உன் தவறான நடத்தை எனக்கு அதிக வலியை தருகிறது. அந்த அம்மா என்ன சொல்றாங்க, பாரு நீ பண்ணிட்டு, அவர் வந்து சாரி கேட்டாரு, மன்னிச்சு ஏத்துக்கணும் இல்லையா? நீ பண்ணிட்டு இருக்குது தப்பு. ஓகே, சோ நீ என்ன பண்ணணும், ஏத்துக்கலையா, தயவுசெய்து இந்த இடத்த விட்டு போயிடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா? போயிடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, ரொம்ப டூ மச்சா பண்ணிட்டு இருக்க. நீ டூ மச்சா பண்ணிட்டு இருக்குது, எனக்கே மனசு வலிக்குது. உன்னோட நடத்தை வந்து எனக்கே சகிக்க முடியல. அவர் வந்து என்ன பண்ணாரு, தன்னுடைய தலையில இருக்கக்கூடிய மயிர்பீலி கூட அந்த உன்னோட பாதத்தை தொட்டு மன்னிப்பு கேட்கிறாரு. நீ இன்னும் வந்து இவ்வளோ அளவுக்கு மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்க, உன்னோட முகம் பாரு எவ்வளோ அளவுக்கு சிகப்பா இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் உள்ள ஒருத்தவங்க தப்பு செஞ்சா கண்டிக்கவும் செய்றாங்க, ஒருத்தவங்க தவறு செஞ்சா அதை திருத்துவதற்கும் முயற்சி பண்றாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, பக்தி தொண்டில் அதிருப்தி மற்றும் கோபம் போன்ற மேற்கண் மேற்கண்ட மனப்பான்மைகளை என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவம் இருக்கு இல்லையா, இந்த பக்தி தொண்டுல கோவம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ராதாராணி எவ்வளோ சமாதானப்படுத்தினாலும் சமாதானம் ஆகல. இந்த பக்தி தொண்டுக்கு ஒரு பெயரை சொல்றாங்க, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈர்ஷ்யு. ஈர்ஷ்யூன்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இன்னொரு விஷயங்கள் சொல்றாங்க இங்க. ரூப கோஸ்வாமி வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும், கம்சர் வந்து என்ன பண்றாரு, அக்ரூரை வந்து அனுப்புறாரு பிருந்தாவனத்துக்கு. போயிட்டு அவங்க மாமாவே இல்லையா, நீ போயிட்டு கிருஷ்ணரையும் பலராமையும் கூட்டிட்டு வான்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ இவரும் போறாரு. இவரு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரிலேட்டிவ்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
கிருஷ்ணர் வந்து முழுமுதற் கடவுள்ன்றது அவருக்கு தெரியும். ஸோ அவருடைய தரிசனம் எடுத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறார். அவர் என்ன வந்து தப்பா எடுத்துக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு போறாரு. போயிட்டு கிருஷ்ணர் கிட்டயும் நந்த மகாராஜா கிட்டயும் விஷயங்கள்லாம் சொல்லிட்டு கூட்டிட்டு வர்றார். கூட்டிட்டு வரும்போது என்ன பண்றாங்க, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கோபியர்கள், வயதானவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, அவரை வந்து கடிந்து நிந்திக்கிறாங்க. அக்ரூரா, உன் பேர் அக்ரூர் இல்ல, நீ குரூர அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. ஸோ உங்க அம்மா பேரு காந்தி, காந்தினி, காந்தியின் மகனே, இன்னும் நீ கொடுமையானவன், நீ வந்து கிருஷ்ணரை விட்டு எங்களை வந்து தூரம் பிரிச்சுட்டு போயிட்டு இருக்க, இது வந்து ரொம்ப வந்து கவலைக்குரிய பரிதாபமான நிலையை வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டு இருக்க, நீ பண்றது சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இல்லையா? நீ வந்து பாத்தீங்கன்னா ராஜசூய யக்னம் நடக்குது. அது வந்து யுதிஷ்டிர மகாராஜா பண்ற வந்து கிருஷ்ணரை வந்து ரொம்ப அவமானப்படுத்துறார் இல்லையா? அவமானப்படுத்துறாரு. அவமானப்படுத்தோடனே அங்கிருந்து அந்த அரசவையில் இருக்கக்கூடிய பீஷ்ம பிதாமகா, பாண்டவர்கள் எல்லாருக்குமே வந்து இவ என்ன சிசுபாலா வந்து இப்படி வழி தவறி பேசிட்டு இருக்கானே, புத்தி இல்லாம பேசிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவம் வருது. பட் இருந்தாலும் அங்க வந்து முழுமுதற் கடவுள் இருக்காரு இல்லையா, அதனால அமைதியா இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இளையவனான நகுலனுக்கு வந்து ரொம்ப கோவம் வருது. ஓகே, நீ என்ன பேசிட்டு இருக்க? கிருஷ்ணர் வந்து பரமபுருஷ பகவான் இல்லையா? வேதங்களின் அதிகாரிகளின் ரத்தின கவசங்களிலிருந்து வெளிப்படும் ஒளியால் அவரது கால் விரல்களின் நகங்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. யோசிச்சு பாருங்க, நம்ம நகத்தை வந்து நெயில் பாலிஷ் வச்சு அலங்கரிக்கும். அவருடைய அலங்கரிப்பு எவ்வளவு அளவுக்கு மேல வச்சு சொல்றாரு பாருங்க நகுலன். அவருடைய கால் நுனி இல்லையா, விரல்களுடைய நகங்கள் ஓகே எதனால அலங்கரிக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, வேதங்களின் அதிகாரிகளின் ரத்தின கவசங்களால் வெளிப்படும் ஒளியால் அவர்களது கால் விரல்கள் நகங்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்றாங்க. யாராவது அவரை அவமதிச்சுட்டா அமைதியா இருக்க முடியுமா? ஒரு பாண்டவராக நான் இருந்துட்டு இப்படி இருக்க முடியுமா? எனக்கு வந்து ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோமே, நான் என்ன பண்ணுவேன்னு பாத்தீங்கன்னா, அந்த தலைக்கவசத்தை என்னோட இடது காலிலே உதைச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இது யாரோட கோபம்? நகுலனுடைய கோபம். ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, யமராஜரின் செங்கோலான யமதண்டத்தை போன்ற எனது அம்புகளால் அவரை அடிப்பேன். இது கோபத்தில் கிருஷ்ணர் மீது கொண்ட பரவசமான அன்பின் ஒரு எடுத்துக்காட்டு. ஓகே, கிருஷ்ணர் மேல ரொம்ப அன்பு இருக்கு. பட் அவரை இன்சல்ட் பண்றதை வந்து தாங்கிக்க முடியல. அதனால இப்படி பேசுறாங்க. ஓகேவா? சோ யார் பேசுறது? நகுலன் பேசுறான். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து இந்த சில சமயத்துல பாருங்க, இந்த வேர்ட் எல்லாம் கொஞ்சம் இத்தகைய மதஜி, இது யாராவது படிக்கிறீங்களா இந்த பேராகிராஃப்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. இத்தகைய ஆழ்நிலை கோப மனநிலையில் சில நேரங்களில் கிண்டலான வார்த்தைகளில் வெளிப்படும் சில நேரங்களில் நான் ஒரு நிமிஷம் புக் எடுக்கிறேன் மாதாஜி, இதுல சரியா தெரிய மாட்டேங்கிறது இந்த ஸ்கிரீன்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரே செகண்ட். எத்தனாவது சாப்டர் மாதாஜி இது? 47. 47. ஆமா மாதாஜி. ஒரே செகண்ட். இங்க வந்து மாதாஜி படிக்கும் போது வந்து கோவத்தினுடைய அறிகுறிகள், இந்த கோவத்தின் அறிகுறிகள் வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்னு கான்ஸ்டியூஷனல், இன்னொன்னு வந்து அன்கான்ஸ்டியூஷனல். ஓகே, பர்மனன்ட் அண்ட் டெம்பரரி சிம்டம்ஸ் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே,
கிடைச்சிச்சா மாதாஜி? ஒரே நிமிஷம் ஆயாச்சு, கிடைச்சிருச்சு. இது சின்ன இதுல எதுல இருந்து படிக்கணும் மாதாஜின்னா? சரி, இங்க இருக்கு, நானே படிச்சிடுறேன் மாதாஜி. கோவத்து தலைப்பு கீழே இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா கோவத்தின் மனநிலையில வந்து சில சிம்டம்ஸ் எப்படி எப்படி எல்லாம் இருக்குன்றதை இங்க சொல்றாங்க. ஒண்ணு வந்து ஆங்கிரி மூட். ஓகே, சில சமயத்துல வந்து நம்ம வந்து சில பேர் நக்கலா கிண்டல் பண்ணுவோம் இல்லைங்களா, அது. அப்புறம் வந்து ஒரு மாதிரி பார்ப்போம் இல்லைங்களா, சாதகமற்ற பார்வை இல்லையா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவமானமான வார்த்தைகளை யூஸ் பண்ணும். ஸோ இதெல்லாம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனசு வந்து ஆட்டோமேட்டிக்காக யாராக இருந்தாலும் பாதிக்கப்படும். இன்னும் சில சமயத்தில் வந்து 2 கையை வந்து தேய்ப்பாங்க, கோவம் நிறைய ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பல்ல கடிப்பாங்க, உதட வந்து இறுக்கி கடிப்பாங்க, புருவங்களை வந்து அசைப்பாங்க, கைகளை வந்து சொறிப்பாங்க, தலையை வந்து குனித்தாங்க, வேகமாக சுவாசிப்பாங்க. இந்த உடல் மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோவம் இருங்களுக்கு வந்து இது பார்க்கலாம் நம்ம. வலுவான வார்த்தைகளை வந்து உச்சரிப்பாங்க, தலையை ஆட்டுதல், கண்களின் மூலைகளில் மஞ்சள் நிறம் மற்றும் நடுங்கும் உதடுகள் போன்ற பிற அறிகுறிகள் உள்ளன. சில நேரங்களில் கண்கள் சிவந்து, சில நேரங்களில் அவை மங்கிவிடும். சில நேரங்களில் தண்டனை மற்றும் மௌனம் இருக்கும். கோபத்தின் இந்த அறிகுறிகள் அனைத்தும் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் புறம்பானவை மற்றும் அரசியலமைப்புக்கு முரணானவை அல்லது நிரந்தர மற்றும் தற்காலிக அறிகுறிகள் என 2 பகுதிகளாக பிரிக்கப்படலாம். சில நேரங்களில் மிகுந்த உணர்ச்சி, திகைப்பு, பெருமை, விரக்தி, மாயை, இயலாமை, பொறாமை, சாமர்த்தியம், அலட்சியம் மற்றும் கடின உழைப்பின் அறிகுறிகள் ஆகியவை அரசியலமைப்புக்கு முரணான அறிகுறிகளாக வெளிப்படுகின்றன. பரவாசம். ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து 2 விஷயத்த சொல்றாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் அமைப்புக்கு முரணான அறிகுறிகள், ஓகேவா. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல நான் சொல்றேன், கான்ஸ்டிடியூஷனல் அண்ட் அன்கான்ஸ்டிடியூஷனல். முரணானவை வந்து பாத்தீங்கன்னா அன்கான்ஸ்டிடியூஷனல். இன்னொன்னு வந்து என்னவா இருக்கும், அரசியல் சட்டமைப்பு உட்பட்டதுன்னு எடுத்துக்கலாமா. உட்பட்டது, சட்டத்திற்கு உட்பட்டது, புறம்பானது. இது வந்து பாத்தீங்கன்னா 2 விதமா இன்னும் சொல்லிக்கலாம். அதாவது நிரந்தரமானது, தற்காலிகமான அறிகுறிகள். ஸோ இந்த 2 விதத்துல வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்றாங்க. இவ மாதாஜி படிச்சாங்க இல்லையா, திகைப்பு, பெருமைன்னு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வெளியே வரும். ஓகேங்களா. ஸோ இன்னும் பாத்தீங்கன்னா பரவச அன்பின் வந்து நகைச்சுவைகளும் இருக்கும். அனைத்திலும் கோப உணர்வு நிலையான காரணியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஜராசந்தன் மதுரா நகரத்தில் கோபத்துடன் தாக்கிய பொழுது அவன் கிருஷ்ணரை ஏளனம் பார்வையுடன் பார்த்தான். அந்த நேரத்தில் பலதேவன் தனது கலைப்பு ஆயுதத்தை எடுத்து ஜராசந்தனை வண்ண கண்களால் பார்த்தான். விதக்த மாதவத்தில் ஒரு கூத்து உள்ளது. இங்க வந்து ஜராசந்தன் வந்து என்ன பண்றாரு நமக்கு எல்லாம் தெரியும். ஜராசந்தன்னா யாரு, ஒரு அசுரன். ஜரா அந்த வார்த்தையை பிரிச்சுங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜரான்ற பெண் அசுரருக்கு வந்து பிறப்பாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா காட்டுல இருப்பாங்க. அந்த அம்மா வந்து இந்த அசுரி வந்து மாம்சம், அதாவது ஃப்ளஷ் பாடியை வந்து ஃப்ரெஷ் அண்ட் ஃப்ளஷ் பாடியை சாப்பிட்றதுக்கு வந்து அவங்களுக்கு இஷ்டம். இவங்க வந்து ஒரு அரசர் வந்து தனக்கு பிள்ளை வேணும்னு சொல்லிட்டு தவம் இருக்கிறதுக்கோசம் வந்து காட்டுக்கு வருவார். அங்கே வந்து ஒரு முனிவர் வந்து பழம் கொடுப்பார். அந்த பழத்தை தன்னுடைய 2 மனைவிகளுக்கும் கொடுப்பாங்க, பாதி பாதி சாப்பிடுவாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பத்திலேருந்து வெளியே வர்றது வந்து 2 பாதி குழந்தைகள் வரும். அதை இவங்க எதுக்குமே உதவாதுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுடுவாங்க காட்டில். அந்த அசுரி இருக்காங்களா, ஜரான்ற அசுரி, அவங்க என்ன பண்ணுவாங்க, 2 பாட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து 2 சேர்ப்பாங்க. சேர்த்து சந்தன் ஜராசந்தன் சேர்த்து 2 பாதியை சேர்ந்து பிறந்த குழந்தைனால அதுக்கு உயிர் வந்துடும். அதனால ஜராசந்தன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைக்கிறாங்க. இந்த ஜராசந்தன் வந்து பாத்தீங்கன்னா பல முறை கிருஷ்ணர் வந்து அட்டாக் பண்ணுவார் இல்லையா, பல முறை தோத்து போடுவார். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்சனுடைய ரிலேட்டிவ் தான் ஜராசந்தன். ஸோ அந்த ஜராசந்தன் வந்து கம்சனை கொண்டுட்டாருன்ற கோபம் இருக்கும், கிருஷ்ணரை வந்து அழிக்கணும்னு நினைப்பார். பட் பல முறையும் தோத்து போயிடுவாரு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜராசந்தனன் மதுராக்கு வந்து மதுரா நகரத்தை வந்து தாக்குவார். அப்பப்ப வருவார், ஒரு 17 முறை படையெடுத்து வருவாரு. கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, அந்த மக்களை காக்கணுன்றதுக்கோசம் துவாரகால போயிட்டு ஒரு வீடை கட்டுவார். இந்த நமக்கு எல்லாம் தெரிஞ்சோம் இல்லைங்களா, அந்த ஓஷன் கீழே வந்து ஒரு
பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி எடுத்துட்டு போய் அந்த மதுராவாசிகள் எல்லாத்தையும் அங்க வச்சிருவாங்க. ஓகேவா? ஸோ கோபத்துடன் தாக்கியபோது அவன் கிருஷ்ணரை ஏளன பார்வையுடன் பார்த்தார். அந்த நேரத்தில் கிருஷ்ணரை வந்து இவர் ஏளனமா பார்க்கிறார். அந்த சமயத்துல யாருக்கு கோபம் வருது? பலதேவருக்கு கோபம் வருது. பலதேவர் தன்னுடைய கலப்பை, அவருடைய ஆயுதம் இல்லையா, எடுத்து ஜராசன வண்ண கண்களால் பார்த்தார். ஸோ இப்படி வந்து ஒரு கோவத்தை என்ன பர்மிஷன் கொடுத்தாதான் தாக்குவார். அந்த பர்மிஷன் கோசம் பலராமர் வெயிட் பண்ணிட்டு இருக்கார். அது வரையும் பாத்தீங்கன்னா தன்னால என்ன முடியும், திருப்பி கண்களால கோவத்தை பார்க்க முடியும் இல்லைங்களா? ஸோ அதை தான் பண்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விகத மாதவான்ற இடத்துல வந்து ஒரு டிஸ்கஷன் வந்து இங்க வந்து ரூப கோசாமி நேரேட் பண்றாரு. இதுல யார் சம்பந்தம் இருக்காங்க பாத்தீங்கன்னா ராதாராணி, இன்னொரு கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமாசி. அப்போ வந்து ஒரு முறை கோவமா பேசுறாங்க. ஸ்ரீ ராதாராணி கிட்ட வந்து அவங்க அம்மா ரொம்ப கோவமா பேசுறாங்க. அதுக்கு வந்து சொல்றாங்க, நீ என்ன இப்படி வந்து கிருஷ்ணர் கிட்ட இருக்கிறன்னு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து ராதாராணி சொல்றாங்க, நான் சில விஷயங்களை சொல்றேன், உங்களால முடிஞ்ச எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாருங்க, எனக்கு பிரியமான அம்மாவே பாருங்க, நான் வந்து எங்கேயாவது போயிட்டு இருக்கிறேன். அப்ப வந்து என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் வந்து என்ன பண்றான், நடுவுல வந்து அந்த கொடுமையான கிருஷ்ணர் வந்து என்னை வந்து தெருவிலே வந்து தாக்குறான். ஓகேங்களா? சோ நான் சத்தமா அழ போனேன்னு வச்சுக்கோவேன், அந்த மயில் இறக்க வச்சிட்டு இருக்க கிருஷ்ணர் வந்து என் முகத்தை வந்து மூடிடுறான். என்னால அழ முடியுது, பட் அந்த சத்தம் வெளியே வரமாட்டேங்குது, யாருக்கும் கேட்க முடியல. நான் என்ன பண்றது? அவனை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. அந்த இடத்த விட்டு வெளியே ஓடி வரணும்னு நினைக்கிறேன். அவன் 2 கைய விரிச்சிட்டு பாதையை வந்து அடைச்சிடுறான். நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பாவமா கஷ்டமா அவன் காலில் விழுந்தேன்னு வச்சுக்கோவேன், அவன் வந்து என்னுடைய கண்ணுங்களை கடிக்கிறான். ஓகே, நான் என்ன பண்றதம்மா? என் நிலைமை நீ இப்ப புரிஞ்சுக்கோங்க. நான் என்ன பண்ணட்டும்? இதை விட்டுட்டு என் மேல தேவையில்லாம கோவப்படுறீங்களே ஏன்? சரி, இப்ப எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்ல, இதுல இருந்து நான் எப்படி என்னை காப்பாத்திக்கிறதுன்னு தயவு செய்து எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ராதாராணி சொல்றாங்க. கேக்குறாங்க பௌர்ணமாசி கிட்ட. ஓகேங்களா? சோ இப்ப நம்ம கடைசியில வந்துட்டோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோவம், ஹரே கிருஷ்ணா, கோவத்தின் வந்து பரவச நிலை வந்து பார்க்க போறோம். சில சமயங்களில் சமகால ஆளுமைகளிடையே கிருஷ்ணர் மீதான அன்பின் காரணமான கோபத்தின் பரவசத்தின் அறிகுறிகள் காணப்படுகின்றன. ஓகேவா? இங்க வந்து யார சொல்றாங்க பாத்தீங்கன்னா ஜட்டிலா அண்ட் முக்காரா. ஜட்டிலான்னு யாரு நமக்கு தெரியும், ராதாராணியோட மாமியார். இவங்களுக்கு வந்து கிருஷ்ணரை பார்த்தாவே பிடிக்காது. ஓகேவா? அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க. ஜட்டிலா வந்து ஆஹ் ஜட்டிலா என்ன சொல்றாங்க, ராதாராணி தெருவில் செல்லும் பொழுது கிருஷ்ணர் தேவையின்றி அவளுக்கு தொல்லை கொடுப்பதை பற்றி இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். மாதாஜி அது அப்போது இல்ல மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, அது எங்க வந்து அது இல்ல. சோ ஜட்டிலா வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, கொடூரமான முகமுள்ள முக்காரா வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் பெரிய பாட்டி, ராதாராணியுடைய பெரிய பாட்டி. உன்னுடைய வார்த்தையெல்லாம் கேட்ட உடனே என்னுடைய நெருப்பு, என்னுடைய இருதயத்துல நெருப்பா எரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஜட்டிலா சொல்றாங்க. எப்ப பார்த்தாலும் ஏன்னா கிருஷ்ணர் மேல தப்பு சொல்றாங்க. அதுக்கு வந்து எதிர்வா வந்து யார் பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா முக்காரா வந்து ராதாராணியோட பெரிய பாட்டி. அதாவது ராதாராணியோட அம்மா யாரு? கிருத்தி தான். அவங்களுக்குன்னா அவங்க பாட்டி. ஓகே, அவங்க சொல்றாங்க, பாவி ஜட்டிலா, உன் வார்த்தையை கேட்கும் போது என் தலையே வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து தலை வலிக்குது, அந்த அம்மாவுக்கு வந்து இருதயம் வலிக்குது. ஸோ 2 பேரும் வந்து பாத்தீங்கன்னா கீர்த்திதா பாட்டி, அதாவது முக்கார ஏத்துக்கவே மாட்டாங்க, ஜட்டிலா என்னதான் கம்ப்ளைண்ட் கிருஷ்ணர் மேல சொன்னாலும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வந்து தாக்கி கோவத்தினால பேசிப்பாங்க ஒருத்தருத்தவங்க. ஸோ இவங்க இது மூலயமா அந்த முக்காராவுக்கு வந்து கிருஷ்ணர் மேல இருக்கக்கூடிய பாசத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன ஜட்டிலாக்கு வந்து எப்பவுமே வந்து குறை சொல்லணும் இல்லையா? அதுக்கு வந்து இன்னொரு உதாரணத்தை சொல்றாங்க. பாரு, இந்த ராதாராணி கையில என்ன வச்சிருக்கா, அவ வந்து ஒரு நெக்லஸ் வச்சிருக்காரு. ஓகேவா? அந்த நெக்லஸ் யார் கொடுத்தது? கிருஷ்ணர் கொடுத்தார். கிருஷ்ணர் வந்து கிஃப்டா கொடுத்தார். அதை பாரு, இன்னும் வந்து அந்த அழகா இருக்கக்கூடிய அந்த நெக்லஸை தான் கழுத்துல போட்டுக்கிறா, இப்ப கழுத்துல இருந்து கழட்டி கையில வச்சிருக்கா. ஓகேவா? இவ எப்போதும் இதை இருக்கிறா. அப்புறம் என்ன சொல்லுவா, எனக்கும் கிருஷ்ணருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு எங்க கிட்டே வந்து சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. இந்த இந்த
பெண் ராதாராணி செய்யக்கூடிய செயல்களால எங்க முழு குடும்பத்துக்கும் என்ன ஆகுது, அவமானம் ஏற்பட்டுள்ளதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஜட்டிலா வந்து சொல்லுவாங்க அவங்க மாமியார். ஓகேங்களா? ஸோ சிசுபாலர் போன்றவர்கள் கிருஷ்ணர் மீதான இயற்கையாகவே பொறாமை கொள்வதை கிருஷ்ணர் மீது கோபப்படும் போது ஏற்படும் பரவச அன்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அழகா முடிக்கிறாரு. ஸோ இப்போ என்னடா தலைப்பே வந்து இரங்கல் கோவம், கோவத்துல முடியுதுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் மேல நம்ம கோவம் வச்சுக்கிட்டு நம்ம நற்கதி அடைவோமான்னு சில பேர் தப்பா எடுத்துப்பாங்க. அப்படிலாம் இல்லை, அந்த பாவமே தப்பு. சிசுபாலனுக்கு என்ன ஆச்சு? சிசுபாலன் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே கோவத்தால தான் கிருஷ்ணரை நினைச்சார் இல்லையா? ஸோ அசுரர்கள் வந்து தான் கோவம் இருக்கும். நம்ம எல்லாம் வந்து மனிதர்கள் கிருஷ்ணருடைய பார்ட் அண்ட் பார்சல். கிருஷ்ணர் மேல நம்ம பக்தி தான் வைக்க முடியும். ஏன்னா அவர் நம்மள படைத்த அகம் பீஜ பிதா இல்லையா? விதை கொடுக்கும் தந்தையா இருந்து நமக்கு வந்து எல்லா வளங்களையும் போக்தாராம் யக்ன தபசம் சர்வலோகம் சுக்ருதம் சர்வலோகம். அவர் தான் நம்ம நல்லா இருக்கும், நம்மளுடைய நலம் விரும்பியா இருக்கார் இல்லையா? அவர்கிட்ட வந்து அன்பை தான் வைக்கணும் இல்லையா? ஸோ அப்புறம் நம்ம எல்லாம் நித்திய சேவர்கள்ன்றத மனசுல வச்சுக்கணும். ஸோ கோவம் வந்து இங்க இருக்கக்கூடாது. கோவம் வந்து கேடெல்லாம் முடியும். சிசுபாலர். ஸோ ஹரே முடியுது. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்யஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल.